ஹார்ட்வேர்ல இந்த நியூ இயர்க்காக உங்களுக்காக ஒரு சூப்பரான ஆஃபரோட தான் நான் வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த டெல் லேப்டாப் தான் உங்களுக்கு ஆஃபர்ல கொடுக்க போறோம். இதோட மாடல் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 7470. இதோட கான்ஃபிகரேஷன் Core i5 6 Gen 8GB RAM 256GB NVMe யோட வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்துட்டு ஒரு கோடிங்லாம் வந்துட்டு பண்றீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு சூப்பரான லேப்டாப்பா வந்துட்டு இது இருக்கும். இது கூட வந்துட்டு வெப் கேமரா வரனால நீங்க ஏதாவது மீட்டிங் அட்டெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா வந்துட்டு அட்டெண்ட் பண்ணிக்கலாம். சோ நியூ இயர் ஆஃபர்னு சொன்னீங்க. இதோட பிரைஸ் என்ன அப்படின்னு தானே கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த லேப்டாப்பை நம்ம 18,999 கொடுத்துட்டு இருந்தோம். நியூ இயர் ஆஃபரா உங்களுக்காக வெறும் 15,500 வந்து கொடுக்க போறோம். இது ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்டா இருக்கனால நிறைய டெல் லேப்டாப் நம்ம வந்துட்டு ரீஸ்டாக் பண்ணிருக்கோம். சோ உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல வந்துட்டு பல்கா வேணாலும் தாராளமா வாங்கிக்கலாம். இந்த லேப்டாப் நீங்க நம்ம கிட்ட வாங்கும்போது உங்களுக்கு 1 year சர்வீஸ் வாரண்டி இருக்கு. உங்களுக்கு வந்துட்டு வயர்லெஸ் மவுஸ் கொடுக்குறோம். அது கூடவே வந்துட்டு லேப்டாப் பேக்குமே வந்துட்டு கொடுக்க போறோம். சோ இந்த லேப்டாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா வந்துட்டு உங்க ஆர்டர்ஸ் உடனே வந்துட்டு பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது லிமிடெட் டைம் பீரியட் ஆஃபர் தான்.